வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சளிக்கு எப்படி சிக்கன் மருந்தாகும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க. கரெக்டு தான். மருந்தாகிற மாதிரி சிக்கனை நம்ம எப்படி சமைக்கலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல சிக்கனை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இது கூட நாம் கொஞ்சமாக தயிர் சேர்க்க போகிறோம், மஞ்சள் தூள் சேர்க்க போகிறோம். அதுக்கு போக மிகப்பெரிய ஒரு பொருள் என்னன்னா மிளகுத்தூள். இந்த மிளகுத்தூளை நம்ம நிறையாவே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஓரளவு சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா 1 ஸ்பூன் ஆட் பண்ணிங்கன்னா போதும். பெரியவங்களும் சாப்பிட்றீங்க அப்படின்னா கூட 1 ஸ்பூன் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது நம்ம தயிர் சேர்க்கறதுனால ரொம்ப பெருசாக காரம் இருக்காது. ஆனால் மிளகோட எல்லா எசன்ஸுமே சிக்கனில் இருக்கும். அதனால நீங்கள் தைரியமாக குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இதை நல்லா விரவி வச்சிடலாம். ஒரு 4 மணி நேரம் கழித்து நம்ம இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்படி செய்கிறதுனால குழந்தைங்களுக்கு சளி பிரச்சனை உடனே போயிடும். பொதுவாக நம்ம எதுலனாலும் மிளகு அதிகமாக சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னாலே சளி இறங்கிடும். வீட்டில் உடம்பு முடியல அப்படின்னா கண்டிப்பாக நான்வெஜ் எடுத்து சமைச்சு இல்லை சூப் பண்ணி மிளகு அதிகமாக சேர்த்து கொடுங்க. நல்லா சூடாக சாப்பிட்றப்போ அப்படி உங்களுக்கே ஃபீல் ஆகும். சளியெல்லாம் இறங்கிட்டதான் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கப்புறமா நம்ம இப்போ எண்ணெய் எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 2 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து தட்டி இந்த எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம சிக்கனை இதில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால நான் இந்த மாதிரி செய்கிறேன். நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது ரெடி பண்ணி சிக்கன் நம்ம ஊற வைக்கிறோம்ல, அப்போவே கூட நீங்கள் ஊற வச்சுக்கலாம். ஆனால் 2 துண்டு அப்படின்னு நம்ம இடிக்கிறப்போ நல்ல பேஸ்ட்டாக வராது. ஆனால் இந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னா இஞ்சி பூண்டோட வாசனை நல்லா எண்ணெயில் இறங்கியிருக்கும். அதில் நம்ம சிக்கனை பொரிச்சு எடுக்கிறப்போ சிக்கன்லேயும் அந்த ஸ்மெல் இருக்கும். பொதுவாக இஞ்சி பூண்டு ஏன் சேர்க்குறோன்னா நல்லா நமக்கு செரிச்சிடும். அதுக்காக தான் நம்ம சேர்க்குறோம். நல்லா பொறுமையாக சிம்மில் வச்சு எடுங்க. சூப்பராக உள்ள வரைக்கும் வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் சாப்பிட கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் சளி இருமல் இருக்கிறப்போ ஏதாவது ஒரு நான்வெஜ் எடுத்து சூப் பண்ணியோ அதில் மிளகு நிறைய சேர்த்தோ நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சீக்கிரமாக சட்டுன்னு சளி சரியாயிடும். 8 மாதத்துக்கு மேலே நான்வெஜ் சூப் கொடுக்கலாம். 10 மந்த்ஸ் இல்லைன்னா 1 இயர் மேலே நான்வெஜ் கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சைல்டு கேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. என்ன டவுட்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.